குமாரி கிருஷ்ணா. வெல்கம் டு துளிர். நம்ம எல்லாரும் ராக்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்போம். அது லான்ச் எப்படி ஆகுது அதை பற்றியும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சொல்லப்போனால் நேற்று கூட ஒரு ராக்கெட் லான்ச் ஆச்சு, அதுவும் நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ராக்கெட் எப்படி இயங்குது, அதோட முக்கியமான கான்செப்ட் என்ன, அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் நாங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ராக்கெட் பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க, இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ராக்கெட் அப்படிங்கிறது இப்போ மட்டும் பயன்படல. 1957 மட்டும், அப்போலேருந்து இப்போ வரைக்கும் மட்டும் இது பயன்படல. ஒரு 100 வருடங்கள், 150 வருடங்கள், ஏன் 200 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் கூட இந்த மாதிரி ராக்கெட்ஸை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ராக்கெட்ஸ் மீன்ஸ் இப்போது நம்ம பயன்படுத்துகிற இந்த ஸ்பேஸுக்கு அனுப்புகிற ராக்கெட்ஸில் அந்த போருக்கு பயன்படுத்துகிற சில கருவிகளாக இருக்கும் இல்லையா, அம்புகளாகட்டும், பீரங்கிகளாகட்டும். பீரங்கி கூட இப்போ வந்தது அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் அம்பையே வந்து ஒரு மிசைலாக, ஒரு ராக்கெட்டாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது எப்படி சாத்தியம் அப்படின்னா, அந்த ஒரு அம்போட ஒரு முனை இருக்கும் இல்லையா, அந்த ஷார்ப்பாக இருக்கிற பாயிண்டில் வந்து நிறைய வெடிப்பொருட்கள் வந்து வச்சுருவாங்க. அந்த வெடிப்பொருட்கள் வச்சு அதை இப்படி வில் மூலிமா இழுத்து இப்படி விடுறப்போ தீபத்தை வச்சுருவாங்க. அது ரொம்ப ஸ்பீடாக போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல எங்காச்சும் போய் அது வந்து வெடிக்கும். அதை வந்து அந்த காலத்தில் ஒரு கருவியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து சைனாவில் பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சி இருந்துச்சு இல்லையா, அப்போ வந்து டிப்பு சுல்தான் வந்து இதை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதாவது அவர் தான் இந்த மாதிரி நம்ம இந்தியாவுக்குள்ளே இந்த முறையை வந்து அறிமுகப்படுத்துனாங்க. அதுக்கப்புறம் தான் பிரிட்டிஷெல்லாம் இதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. எப்படின்னா, இந்த வில்லில் வந்து இந்த மாதிரி வெடிப்பொருட்கள் கட்டி விடுறது. அதனால் அந்த டிப்பு சுல்தானால் இந்த முறையை பயன்படுத்தி வெள்ளையர்களை வந்து ஓரளவுக்கு தடுக்க முடிஞ்சுது. சரி, இப்போ நம்ம சுச்சுவேஷனுக்கு வருவோம். அந்த மாதிரி அந்த காலத்தில் பயன்படுத்தின ஒரு சில ராக்கெட்ஸ் இல்லாட்டி மிசைல்ஸ் அப்படி அது வந்து சாலிட் ப்ரொப்பலண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபியூவலால் இயங்குச்சு. சாலிட் ப்ரொப்பலண்ட்னா அதோட ஃபியூவல் வந்து தண்ணி மாதிரி இல்லாமல் சாலிடாக இருக்கும். இப்போ எப்படி நம்ம தீபாவளிக்கு இந்த ராக்கெட்ஸ் விடுறோமோ அந்த மாதிரி அதுக்குள்ளே வெடிப்பொருட்கள்லாம் இருக்கும், வெடிக்காது. ஆனால் அந்த ராக்கெட்ஸை வந்து மேலே கொண்டு போகிறதுக்கு தேவையான சில மருந்துகள்லாம் இருக்கும். அதே மாதிரி மருந்துகள் தான் அந்த காலத்தில் பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. இது இல்லாமல் லிக்விட் ப்ரொப்பலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டைப் ஆஃப் ஃபியூவலும் இருக்குது. அது என்னென்னா, லிக்விட் ஹைட்ரஜனையும் லிக்விட் ஆக்சிஜனையும் ரெண்டையும் சேர்த்து பேர்ன் பண்ணி உருவாக்குற ஒரு பவர் மூலிமா அந்த ராக்கெட் வந்து லான்ச் ஆகுது. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குளிர்ந்த நிலையில் இருக்கும். அது எப்படி அது லிக்விடாக மாற்றுவாங்கன்னா, அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்னென்னா, ஆக்சிஜன் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு. அதோட ஐ கார்டு வேணால் நான் இப்போ தரேன், நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி முதல்ல காற்றுல இருக்க ஆக்சிஜனை எடுத்து அதை ஃப்ரீஸ் பண்ணி லிக்விடாக மாற்றிடுவாங்க. அதே மாதிரி ஹைட்ரஜனையும் மாற்றிட்டு ரெண்டையுமே ராக்கெட்டோட அந்த ஃபியூவல் டேங்க்கில் வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. சேர்த்து ஃபில் பண்ண மாட்டாங்க, தனித்தனியாக ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எரிக்கிறப்போ அந்த 2 ஃபியூலையும் மெர்ஜ் பண்ணி எரித்து அதுலேருந்து ராக்கெட் வந்து லான்ச் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி 2 டைப் ஆஃப் ஃபியூவல் இருக்குது, லிக்விட் ப்ரொப்பலண்ட், சாலிட் ப்ரொப்பலண்ட். இப்போது எல்லா ராக்கெட்ஸுக்குமே இந்த லிக்விட் ப்ரொப்பலண்ட்டை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த சாலிட் ப்ரொப்பலண்ட் அப்படிங்கிறது பூமிக்கடியில் கிடைக்கக்கூடிய மினரல்ஸ் மூலியமாக அதை வந்து செய்வாங்க. அதாவது அமோனியம், கார்பன், அந்த மாதிரி. இதுவே இந்த லிக்விட் ப்ரொப்பலண்ட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, நம்ம காற்றுல கிடைக்கிற ஆக்சிஜனையும் ஹைட்ரஜனையும் வச்சு தான் இந்த லிக்விட் ப்ரொப்பலண்ட் வந்து செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம் இதுதான். இந்த லிக்விட் ப்ரொப்பலண்ட் வந்து நம்ம எப்போ வேணாலும் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்க முடியும். ஆனால் இந்த சாலிட் ப்ரொப்பலண்ட் வந்து ஒரு தடவை ஆன் ஆச்சுன்னா ஆஃப் பண்ணவே முடியாது. இந்த ராக்கெட் லான்ச் எப்படி நடக்குது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சிம்பிளான கான்செப்டை வந்து புரிஞ்சுக்கணும். என்ன கான்செப்ட்னா, நியூட்டன்ஸ் 3rd law. அதாவது எவ்ரி ஆக்ஷன் ஹேஸ் இட்ஸ் ஓன் ஆப்போசிட் அண்ட் ஈக்குவலண்ட் ரியாக்ஷன். அதாவது இப்போ நம்ம ஒரு ஆக்ஷன் கொடுக்குறோம்னா அதுக்கு எதிர்வினையான அதே பவரோட ஈக்குவலான ஒரு ரியாக்ஷன் கிடைக்கும்.
அதுதான் இந்த லாவோட கான்செப்ட். இதே மாதிரி தான் அந்த ராக்கெட் வந்து லான்ச் ஆகுது. இது மூலிமா எப்படி ராக்கெட் லான்ச் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராக்கெட் லான்ச் ஆகும்போது அதை சுற்றியும் தீ வரும் பார்த்துருக்கீங்களா? அந்த தீ வந்து ஒரு குறிப்பிட்ட ஃபோர்ஸ் வந்து கீழே தள்ளுது, பூமியை நோக்கி தள்ளுது. இப்போ அதே ஃபோர்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி அதுக்கு எதிர்வினையான ஒரு ஈக்குவலண்ட்டான ரியாக்ஷன் தருது. இந்த ரியாக்ஷன் மூலியமாக ராக்கெட் வந்து மேலே லான்ச் ஆகுது. இப்போ ராக்கெட் வந்து ஒரு குறிப்பிட்ட ஃபோர்ஸ் வந்து பூமியை நோக்கி தள்ளுது. அதே ஃபோர்ஸ் வந்து ராக்கெட்டை மேலே உந்த செய்து மேலே பறக்கிற மாதிரி இது பண்ணுது. ஸோ இதுதான் இதோட சிம்பிளான கான்செப்ட். இந்த கான்செப்டை பயன்படுத்தி ராக்கெட் வந்து லான்ச் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ராக்கெட் அந்த ஃபோர்ஸ் விடுது இல்லையா, அந்த ஃபோர்ஸுக்கு பேர் த்ரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராக்கெட் லான்ச் ஆகிறதுக்கு இந்த த்ரஸ்ட் மட்டும் இருந்தால் போதும். ஆனால் இந்த த்ரஸ்ட்டு கூடவே இந்த ராக்கெட்டு தீ வருது இல்லையா, அது கூட நிறைய சவுண்டெல்லாம் கூட வரும். இப்போ சவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுற்றி இருக்க காற்று வந்து வைப்ரேட் ஆகும்போது அது வந்து ஒரு குறிப்பிட்ட சவுண்டு தருது. இப்போ நான் உங்கள் கூட இப்போ பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, இப்போ வந்து உங்களை சுற்றி இருக்க ஏர் மாலிக்யூல்ஸ் வந்து வைப்ரேட் ஆகிறதுனால தான் நான் பேசுகிறது வந்து உங்களுக்கு கேட்குது. ஸோ இப்படி தான் இந்த சவுண்டு வந்து வேலை செய்யுது. இந்த மாதிரி சவுண்டை அளக்கிறதுக்கு மெஷர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட யூனிட் இருக்குது. அதை வந்து டெசிபல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் பேசுகிறது நீங்கள் பேசுகிறது எல்லாமே ஒரு 60 டெசிமல் அப்படி வரும். இதுவே சில நபர்கள் வந்து பேசும்போது அது வந்து 120 டெசிமல் வரைக்கும் ரொம்ப ஹையாக இருக்கும். இப்போ இந்த ராக்கெட் லான்ச் ஆகுது இல்லையா, இந்த ராக்கெட் லான்ச் ஆகும்போது 180 டெசிமல் வரைக்கும் சவுண்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு சவுண்டு இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப டேஞ்சரஸ். ஏன் டேஞ்சரஸ் அப்படின்னா, நம்மளால் ஒரு குறிப்பிட்ட டெசிமலுக்கு மேலே நம்மளால் எந்த பொருட்களையும் அசைக்க முடியும், இல்லாட்டி அழிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி இந்த 180 டெசிமல் சவுண்டு இருக்குன்னா அது வந்து நிலத்துக்கு போய் மறுபடியும் ரிஃப்ளெக்ட் ஆகி ராக்கெட்ஸோட பார்ட்ஸை வந்து சேதாரப்படுத்துது. இப்படி சேதாரமானால் ராக்கெட் மேலே போகாமல் மறுபடியும் பூமியிலேயே வந்து விழுந்து வெடிச்சிடும். ஆனால் நம்ம பார்த்துருப்போம், இந்த மாதிரி இவ்வளோ சவுண்டு ப்ரொடியூஸ் ஆகி அந்த ராக்கெட்ஸ் வந்து ஒன்றும் ஆகாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் எப்போச்சும் யோசிச்சிருக்கீங்களா? இப்போ அதுக்கான ரீசன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கான காரணம் என்னென்னா, அவங்க வந்து சவுண்ட் சப்ரஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, அந்த ராக்கெட் லான்ச் ஆகிறப்போ 34 லட்சம் லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டரை வந்து தீ எறிகிற பக்கம் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அந்த பூஸ்டர்ஸ் இருக்கிற பக்கம் அதை சுற்றிலுமே வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இது மூலிமா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ராக்கெட்லேருந்து வரக்கூடிய சவுண்டு, அந்த தீ எல்லாமே ஓரளவுக்கு வந்து கம்மியாயிடும். ஏன், அந்த ராக்கெட்டை சுற்றி நிறைய புகையெல்லாம் வருது இல்லையா, வெள்ளை கலரில் புகை வருது இல்லையா, அதெல்லாம் வந்து ராக்கெட்டு அந்த தீனால் வர்ற புகையில்லை. அந்த தண்ணி வந்து சூடாகி ஆவியாகிறது தான் அந்த எல்லா புகையுமே. அந்த மாதிரி அந்த தண்ணி வந்து சவுண்டை அப்சர்வ் பண்ணி 180 டெசிமல் அந்த சவுண்டை 140 குறைச்சிடும். இது மூலிமா அந்த ராக்கெட்ஸோட பார்ட்ஸ் வந்து சேதாரம் ஆகாது. இதனால தான் எந்த ராக்கெட்ஸுமே சேதாரம் ஆகிறது இல்லை. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், 34 லட்சம் லிட்டர் தண்ணியை வந்து எப்படி அவங்க ரீயூஸ் பண்ணுவாங்களா இல்லை வேஸ்ட்டாக பண்ணிடுவாங்களா அப்படின்னு. ஆனால் அதை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. மறுபடியும் அதை ட்ரைனேஜ் மூலிமா கலெக்ட் பண்ணி, அந்த இடத்துக்குன்னு ட்ரைனேஜ் இருக்கும், அங்கே கலெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை வந்து பயன்படுத்திக்குவாங்க, அடுத்த மிஷினுக்கு வந்து பயன்படுத்திக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ராக்கெட்லேருந்து வர சவுண்டை வந்து அவங்க வந்து குறைச்சி ராக்கெட்ஸ் வந்து சேதாரம் ஆகாமல் தடுக்க முடியும். இந்த ராக்கெட் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல 1957 தான் லான்ச் பண்ணப்பட்டது. முதல்ல ராக்கெட் வந்து ஸ்பூட்னிக் 1 அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சோவியத் யூனியன், ரஷ்யாவால் லான்ச் பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் தொடர்ந்து பல நாடுகள் வந்து அவங்களோட ராக்கெட்ஸை வந்து லான்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து தி எக்ஸ்ப்ளோரர் 1 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ராக்கெட் லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சைனா, அதுக்கப்புறம் மற்ற நாடுகள், அந்த மாதிரி எல்லா நாடுகளுமே அவங்களோட ஓன் ராக்கெட்ஸை வந்து லான்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ அந்த அமெரிக்காவில் நாசா இருக்குது. அந்த நாசா எல்லாமே ஒரு சேட்டலைட்டுக்காகவோ ராக்கெட் லான்ச் பண்ணுவாங்க, இல்லாட்டி இந்த மாதிரி ஸ்பேஸ் ஷட்டில் மனிதர்கள் அங்கே போகிறக்கு அதுக்காகவோ ராக்கெட் வந்து லான்ச் பண்ணுவாங்க. இப்போ நாசா வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 135 ஸ்பேஸ் ஷட்டில் மிஷின்ஸை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த 135 ஸ்பேஸ் ஷட்டில் மிஷின்ஸ்க்கும் வெறும் அவங்க 5 ஸ்பேஸ் ஷட்டில்ஸ் தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் உண்மையாகவே மொத்தமாக 6 ஸ்பேஸ் ஷட்டில்ஸ் இருந்திருக்கு. ஒன்று என்ன அழிஞ்சிருச்சா இல்லாட்டி டெஸ்ட்ராய் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஃபஸ்ட்டு ஒன் வந்து டெஸ்டிங்காக
அங்கே வந்து தயாரிச்சிருக்காங்க. அதாவது லேண்டிங் எப்படி இருக்குது, என்னெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம், அது வந்து பூமியில் நடக்கிற டெஸ்ட்டுக்கு வந்து அதை வந்து கண்டுபிடிச்சி அதை பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. அதோட பேர்கள் என்னென்னா, இப்போ மிஷின்ஸுக்காக பயன்படுத்தப்பட்ட ஷட்டில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்லாண்டிஸ், சேலஞ்சர், டிஸ்கவரி, எண்டீவர், கொலம்பியா, அந்த மாதிரி 5 ஷட்டில்ஸ் இருந்திருக்கு. இதுவே இந்த டெஸ்டிங்காக ஒன்று உருவாக்குனாங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா என்டர்பிரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஷட்டில் பேர் வந்து என்டர்பிரைஸ். அந்த ஷட்டில் வந்து எப்போவுமே ஸ்பேஸுக்கு போனதில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் எப்படி அந்த ராக்கெட் வந்து லான்ச் ஆகுது, அதுக்கான முக்கியமான கான்செப்ட் என்ன, அதுக்கு என்ன ஃபியூவலாக பயன்படுத்துகிறாங்க, நாசா மொத்தம் ஸ்பேஸ் ஷட்டில்ஸ் தயாரிச்சிருக்காங்க இல்லையா, அதில் எவ்வளோ மிஷின்ஸ் போயிருக்கு, எந்த மாதிரி ஸ்பேஸ் ஷட்டில்ஸ் இருந்திருக்கு, அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் உங்களோட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இனி வரக்கூடிய வீடியோக்களில் நான் ராக்கெட்ஸ் வந்து எப்படி தயாரிக்கிறாங்க, அந்த மாதிரி அதை மேனுஃபேக்சரிங் டீட்டெயில்ஸ் பற்றி சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until this, we are Krishna signing off. Bye friends.